Hi friends, welcome back to Fancy Bird Chennai. இன்னைக்கு நீங்க பார்க்க போற இந்த வீடியோ எதை பத்தினா நம்ம காக்கடைல் எல்லாமே பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னையோட 26 நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து டேட் பாத்தீங்கன்னா 26th. இது இன்னைக்கு எடுத்த வீடியோ இது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 26 நாளா நான் என்ன மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து அதாவது ப்ரீடிங் வந்து ஒரு குயிக் ப்ரீடிங்காக நான் என்ன வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணேன் அதை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரஸ்டடா நம்ம காக்கடைல்ஸ் பேரிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஒரு இதில் வந்து வெஜிடபிள்ஸ் அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் ஃபுட்டு ஸ்ப்ரவுட்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை எப்படி செய்கிறது, எப்படி வந்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 நாள் ஆனதில் நம்ம காக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஜோடி வந்து பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ணிடுச்சு. அந்த எக்கு லேவும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 4 நாளில் 2 முட்டை வைப்பாங்க. எப்பவுமே ஒரு முட்டை வச்சு ஒரு கேப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு முட்டை, ஒரு நாள் கழிச்சு தான் ஒரு முட்டை வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கு வச்சு கரெக்டாக 4 days ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இன்னும் ஒரு 3 எக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காக்கடைல் வந்து 6 எக்கு வரைக்கும் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 எக்கு லே பண்ணியிருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 3 எக்கும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பேரை வந்து ப்ரீடிங் ஆகிருக்கு. அதாவது நம்ம இனிஷியலாக ஃபஸ்ட்டு பேரிங் ஸ்டார்டட்னு ஒரு வீடியோ போட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிரே மேல் அண்ட் ஃபீமேல் மீட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். அந்த பேரும் பார்த்திங்கன்னா 2 எக்கு லே பண்ணியிருக்கு. மற்ற பேர்ஸ்லாம் வந்து இப்போ வந்து மேல் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இருக்கிற பேர் மொத்தமாகவே இப்போ நம்ம பேர் போட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நான் காட்ட போகிற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் காக்கடைலுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் அதை பட்ஜிஸ், ஆஃப்ரிக்கன் லோபர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடும். பேரட் பீக் உள்ள எல்லா பேர்ட்ஸுமே வந்து இந்த ஒரு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். நிறைய வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எதனா வெஜிடபிள்ஸில் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கேட்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அதே போல் நம்ம ஃபேன்சி பர்ட் சென்னை சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கொஞ்சம் இந்த லாக்டவுன் பீரியட்ஸில் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள்ஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை தான் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு ஒரு நம்பர் 1 கீரை வகைகளில் பார்த்திங்கன்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது கீரையில் வந்து பாலக்கீரை தான். பீட்ரூட் கொடுங்க. வெள்ளரிக்காய் சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நீர் சத்துக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கோவக்காய், இதே நீங்கள் வந்து கோவ பழமாகவும் நீங்கள் தனியாகவும் கொடுக்கலாம். கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜ், இது எல்லாமே தான் வந்து இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக பேர்ட்ஸுக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் என் பேர்ட்ஸுக்கு நான் ஏற்கனவே ட்ரைன் பண்ணி வச்சதுனால என் பேர்ட்ஸ் நல்லாவே விரும்பி சாப்பிடும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் வைக்கிறத ஒரு 2-3 நாளைக்கு கண்டிப்பாக வேஸ்டேஜ் இருக்கும். நீங்கள் வச்சு பழக தான் உங்கள் பேர்ட்ஸ் நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா வாட்டரில் க்ளீன் பண்ணி அதை கட்டும் பண்ணியாச்சு. இதில் வந்து கேரட், பீட்ரூட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து பட்ஜிஸ் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கடிக்கிறதுக்கு. அதனால் இது ரெண்டுத்தையும் சாஃப்டாக திருவியாச்சு. மற்றபடி கேபேஜ், பீன்ஸு, வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவக்காய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா சின்னதாக சாப் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரீடிங் பேஸ் நல்லா வந்து ஒரு ப்ரீடிங் ரிசல்ட் இருக்கும். அதுவே இன்னும் சிக்கு இருக்குது பாட்லேயோ இல்லை ப்ரீடிங் பாக்ஸில் சிக்கும் இப்போ கொஞ்சம் பொரிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது உங்களோட சிக்ஸோட க்ரோத்திங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு லெவலில் இருக்கும். செம சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பீட் க்ரோத்திங் இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்காத பேர்ட்ஸுக்கு நல்லா பிரித்து போட்டு மேல் அண்ட் ஃபீமேல் தனித்தனியாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஃபுட்டு வந்து கண்டினியூஸாக ஒரு 1 மந்த்துக்கு 20லேருந்து ஒரு 30 டேஸ்க்கு நீங்கள் கண்டினியூஸாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல மஸ்தாகி நீங்கள் திருப்பி பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ரொம்ப நாளாக இப்போ உங்கள் பேர்ட்ஸ் எதுவும் ப்ரீட் ஆகலைன்னா கண்டிப்பாக 2 மேல் ஃபீமேல் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இந்த ஃபுட்டை வந்து கண்டினியூஸாக கொடுத்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் கொடுத்து பாருங்கள். ஒரு நல்ல அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ப்ரீடிங் ரிசல்ட் இருக்கும். இந்த ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ், கால்சியம், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. கார்போஹைட்ரேட் கொண்டு எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸில் இருக்குது. வீக்லி அட்லீஸ்ட் உங்களால் 2 தடவையாச்சும் ஒரு தடவை கொடுக்க பாருங்கள். கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர்ட்ஸோட ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மருந்தை நாடி போகணுன்ற ஒரு அவசியம் இல்லை. சம்மர் டைமில் இந்த மாதிரி வெள்ளரிக்காயெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். மழை காலத்தில் வெள்ளரிக்காய் யூஸ் பண்ண தேவையில்லை. கீரைகள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். சம்மர் டைம்ஸில் நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸு, கொண்டக்கடலை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் கொண்டக்கடலை அதை எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன். அப்படியே கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன திங்ஸ்லாம் ஆட் பண்ணுறன்றது உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்து யூஸ் பண்ணுற தானியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் கோதுமை,
பச்சை பயிறு, இது 3மே தான் நான் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணுறது. நீங்கள் இதை வந்து வெஜிடபிள் கூட தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுமான்னு இல்லை, தனியாகவும் இந்த 3த்தையும் நீங்கள் ஊற வச்சு ஒரு 12 மணி நேரமோ இல்லை ஒரு 24 மணி நேரமோ ஊற வச்சு நீங்கள் தாராளமாக இதை கழுவி கொடுக்கலாம். 24 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கிறீங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக 2 தடவை தண்ணி சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா தண்ணி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். மேக்ஸிமம் 12 ஹவர்ஸ் ஊற வச்சாலே போதும். 12 மணி நேரம் ஊற வச்சக்கப்புறம் அதை எடுத்து காக்கடைல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு இதை நீங்கள் முழுசாகவே இப்படியே வைக்கலாம். பட் ஆனால் நான் பட்ஜீஸ்க்கும் கொடுக்கறதுனால இதை வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸாக மிக்சியில் போட்டு ஒரு 1 பாதியமாக அரைச்சி தான் நான் கொடுப்பேன். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸை பார்ப்போம் எப்படி பண்ணுறோன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் இந்த 3 விதமான இதுவையும் பார்த்தீங்கன்னா நம்ம 1 பாதியமாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மைய வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டாக உடச்சி விட்ட மாதிரி தான் இருக்கணும். எதுக்காகனா இந்த கொண்டக்கடலை வந்து நீங்கள் பட்ஜீஸ்க்கு வைக்கும்போது அது அப்படியே வந்து முழுசாக கடிக்க முடியாமல் அப்படியே நம்ம என்ன தான் ஊற வச்சு வச்சாலும் அதெல்லாம் பட்ஜீஸால் சின்ன பீக்கு உள்ள பேர்ட்ஸ் வந்து அது கடிக்காது. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து நேரன்னு இந்த மாதிரி வைக்கும் போது பட்ஜீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுது. அதுக்கு தேவையான மொத்த சத்துக்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுட்டில் எடுத்துக்குது. அதனால் எப்பயுமே பட்ஜீஸ் கொடுக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கொடுங்க. ஆஃப்ரிக்கன் காக்கடைல்ஸ்க்கு நீங்கள் நார்மலாக அப்படியே முழுசாகவே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அதாவது நான் இது துருவுனது கட் பண்ண வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சு அரைச்ச ஸ்ப்ரவுட்ஸு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒன்றா வச்சாச்சு. நீங்கள் தனித்தனியாக கொடுக்குறதா இருந்தாலும் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்கள் தனித்தனியாகவும் கொடுக்கலாம். இதை தவிர்த்து இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது. காலிஃப்ளவர் வைக்கலாம், ப்ரோக்கலி வைக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய கொஞ்சம் காஸ்ட்லி, அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட. காலிஃப்ளவர் நீங்கள் கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு எதனா வெஜிடபிள்ஸில் டவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாமான்னு அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் கேளுங்க உங்கள் டவுட்ஸில் இந்த வெஜிடபிள் கொடுக்கலாமான்ட்டு. நான் கூட அந்த வெஜிடபிள் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக இல்லைனா இந்த உங்களுக்கு கீழே ஆன்சராகவும் ரிப்ளை பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் வேணும்னா இன்னும் கொத்தமல்லி எதனா இருந்தாலும் நல்லா சாப் பண்ணி கொத்தமல்லியை நீங்கள் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த குவான்டிட்டியே வந்து போதும். நல்ல ஒரு ஹெல்த்தியான சப்ளிமெண்ட்ஸ் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், நான் பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மண் சட்டி தான் சூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காக்கடைல், அதாவது இண்டிவிஜுவல் ப்ரீடிங் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மண்ணிலேயே ஆனால் ஒரு தட்டு மாதிரி எல்லாத்தையுமே நான் வாங்கி வச்சுருக்கேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா வரைக்கும் ரீட்டெயிலில் விற்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இது இந்த ஃபுட்டில் ஈரப்பதம் எதனா இருந்ததுனாலும் இந்த மண் சட்டி வந்து அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். இதுவே பிளாஸ்டிக் தட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியிலேயே அப்படியே இருந்து ஒரு 4 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம மறந்து போய் ஃபுட்டை வச்சுட்டோன்னா ஒரு மாதிரி பாக்டீரியா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அந்த ஃபுட்டை வந்து பேர்ட்ஸ் ஒரு 4 மணி நேரம் கழித்து சாப்பிட்டதுனாலும் பேர்ட்ஸுக்கு வயிறு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த மாதிரி நம்ம மண் சட்டியில் சூஸ் பண்ணி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபங்கஸ் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 6-7 மணி நேரம் நான் விட்டுட்டேன்னா இந்த ஃபுட்டு வந்து காஞ்சி போய் தான் நான் பார்த்துருக்கேன். கெட்டு போய் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அதனால தான் இந்த மாதிரி சூஸ் பண்ணுறேன். நீங்களும் யாருன்னா வளர்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி மண் சட்டி வாங்கி அதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பச்சை பயிரோ இல்லை வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு கொடுத்தீங்கன்னா பேர்ட்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுது. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எப்படி பேர்ட்ஸ் வந்து நல்லா என் காக்கடைல்ஸ்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுதுன்னு. என் காக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே நான் வந்து சிக்கில் இருந்து, அதாவது 3 மாதம் சிக்கில் இருந்து நான் எடுத்து வளர்த்து இப்போ அடல்ட் ஆக்கி தான் நான் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து காக்கடையில் வந்து செமி அடல்ட்டு சூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த காக்கடைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷம் ஆகுது. 1.25 எல்லாமே வந்து நான் சிக்காக வாங்கலை. ஒரு சிலது நான் அடல்ட்டாகவே வாங்கியிருக்கேன். மற்றபடி என்கிட்ட ஆனால் முக்கால்வாசி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நான் சிக்ஸ்லேருந்து நான் வச்சுருக்கிறதுனால நான் சிக்லேயே எல்லாமே நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் கொடுக்கலாம். சோளம் வந்து நீங்கள் வேக வச்சு கொடுக்கணும், நல்லா அப்படியே பச்சையாகவே கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடும். வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் எதனா இருந்தாலும் இந்த வெஜிடபிள் கொடுக்கலாமா எதனா டவுட்ஸ் எதனா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வெஜிடபிள் கொடுக்கலாமா இல்லை கொடுக்க வேணாமான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே போல் வந்து ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிக்சட் ஃப்ரூட் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சம்மர் டைமில் ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது உங்கள் பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர்ட்ஸோட சிக்ஸும் சரி எக் லேயிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கீரை வகைகள் எல்லாமே இல்லை, வெறும் நீங்கள் நிறைய கீரை வகைகள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டைம் கொடுக்கலாம். ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு மிக்சட் வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம், மிக்சட் ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம். சீட் மிக்ஸ் கொடுங்க.
அடுத்தது நான் காக்கடெயிலுக்கு நான் இப்போதைக்கு இந்த லாக்டவுனில் இருக்கிறதுனால என்னால் சீட் மிக்ஸ் வந்து அடுத்தது என்னால் பண்ண முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு லாக்டவுன் முடிஞ்ச உடனேயும் சீட் மிக்ஸ் நிறைய வாங்கி நான் என்ன மாதிரியான சீட் மிக்ஸ் இப்போ நான் சீட் மிக்ஸும் கொடுக்கறதில்ல. ஏன்னா என்கிட்ட இப்போ ஸ்டாக் காலி ஆகிடுச்சு, லாக்டவுனில் கிடைக்கல. நார்மல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற சீட்ஸ் மட்டும் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நல்ல நான் என்ன மாதிரியான சீட்ஸ் இதுக்கு முன்னாடி சீட் மிக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் தான் நம்ம நல்ல ப்ரீடிங் ரிசல்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம். தாராளமாக நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.